10 offenses வாசி சொன்னாங்க. சிக்ஷாஸ்திரம் படிக்கவும் பார்த்தது. இல்ல அதுக்கு முன்னாடி இது வாசிக்க நாளைக்கு வாசிக்கணும், இன்னைக்கு வாசிக்கலாம்னு சொன்னா. ஹரே கிருஷ்ணா. உங்க கார்த்திகேயன் பிரபு செல்வி மாதாஜி இருக்காங்களான்னு பாருங்க. இருந்தா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம அது கடன் முடிச்சிருங்க. அஃபென்சஸ். ஹரே கிருஷ்ணா. கார்த்திகேயன் பிரபுஜி இருக்காரு. அப்ப நீங்க படிங்க, முதல் 3 படிங்க நீங்க, அப்புறம் அவர் படிக்கட்டும். 4ன்னு சொன்னீங்க மாதாஜி, 4ன்னு சொல்லிருக்கீங்க. பிரபு 1 2 3 படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. To blaspheme the devotees who have dedicated their lives to the propagation of the holy names of the Lord. Second, to consider the names of the demigods like Lord Shiva or Lord Brahma to be equal to or independent of the name of Lord Vishnu. 3, to disobey the orders of the spiritual master. Hare Krishna Mataji. Karthikeyan Prabhu. Hare Krishna Mataji. 4, to blaspheme the Vedic scriptures or scriptures in pursuance to the Vedic version. 5, to consider the glories of chanting Hare Krishna to be an imagination. 6, to give some interpretations to the holy name of the Lord. 7, to commit sinful activities on the strength of the holy name. 8, to consider மாதாஜி கொஞ்சம் அவங்க ஒரு சின்ன வேலையா போயிட்டாங்க உள்ள. Consider the chanting of Hare Krishna as one of the auspicious ritualistic activities which are offered in the Vedas as fruitive activities, karma kanda. 9, to instruct a faithless person about the glories of the holy name. 10, to not have complete faith in the chanting of the holy name and to maintain material attachments even after understanding so many instructions on this matter. It is also an offense to be inattentive while chanting. Every devotee who claims to be Vaishnava must guard against these offenses in order to quickly achieve the desired success. Krishna Prema. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் அன்னைக்கு 28ஆம் தேதி அவங்க அவைலபிளா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா பிரபு? இருப்பாங்க மாதாஜி, அவங்க இருப்பாங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்டே சொல்லிடுங்க, வேற யாராவது ஸ்டாண்ட் பை வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இதை நீங்க ஒரு 2-3 அப்படி சொன்னீங்கன்னா படிச்சு நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க பிரபு. ஏன்னா நம்ம அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ எவ்ரி ஒன். ஸோ வாம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு வந்து கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த 18வது அத்தியாயத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா மோக்ஷ சந்நியாச யோகா. ஓகே, ஸோ இந்த அத்தியாயத்தை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருமிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे.
ஸோ துறவரத்தின் முழுமை இது ஆக்சுவலி இந்த சாப்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவரையும் படிச்சதனுடைய எல்லாத்துடைய சாரம் தான் இங்க கொடுக்க போறாரு. ஓகே, ஸோ இதை வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள போகலாம். நமக்கு மொத்தம் வந்து 78 ஸ்லோகங்கள் இருக்கு. மொத்தம் 5 பிரிவுகள் இருக்கு. ஸோ நம்ம முதல் பிரிவு எதை பத்தி சொல்ல போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்மா மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கத்தை பார்க்க போறோம். அர்ஜுனன் சந்தேகம் இருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்நியாசமா தியாகமான்னு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பதில் சொல்றார். இறுதி கருத்து செயல்பாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 12 ஸ்லோகம் வரையும், இந்த 18 ஸ்லோகம் வரையும் இதை ஃபர்ஸ்ட் டிவிஷன். ஓகேங்களா, செயல் செய்யறதுக்கு 5 பேர் காரணம் இருக்காங்க. நம்ம இத்தனை நாள் நினைச்சிருக்கோம் நான் தான் செய்யறேன்னு சொல்லிட்டு, பட் யார் யார் அந்த 5 பேர்னு பார்த்தீங்கன்னா உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. 19 40 வரையும் பார்த்தீங்கன்னா முக்குணங்களை பத்தி சொல்றாரு. முக்குணங்கள்ல ஒவ்வொருத்தருடைய ஞானம் எப்படி இருக்கும், அவங்களுடைய புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். 41 55 வரையும் பார்த்தீங்கன்னா 4 சமுதாய வர்ணங்களும் கடமைகளும் பார்க்க போறோம். 56 66 வரையும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் ஒரு துளி அதை பத்தி பார்க்குறோம். அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட மட்டுமே சரணடையணுன்றத பார்க்க போறோம். இறுதி விளைவு 67 78 நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ அதை நம்ம விலாவரியா அப்போ அன்னன்னைக்கு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டிவிஷனுக்கு போகலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் முதல் 18 சொல்றாங்க, அதை பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. यत् माताजी। ओम श्री परमात्मने नमः। ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो सप्तम् इच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश पृथक्केशि निषूदन। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வந்து இப்போ வந்து கேள்வி கேட்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்நியாசா மகாபாகோ, சந்நியாசான்னு என்னன்னு கேட்கிறாரு. தியாகஸ்ச, ஓகேவா, மகாபாகோ தத்துவம் இச்சாமி வேதித்தும். மகாபாகோன்னு யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பலம் பொருந்திய புயங்களை உடையவர் வந்து கிருஷ்ணர் இல்லையா, நல்ல தேஜஸ் வலிமையான தோள்பட்டையை உடையவர் கிருஷ்ணர், அதனால அவரை வந்து மகாபாகோன்னு சொல்றாரு. அப்புறம் ரிஷிகேஷான்னு சொல்றாரு, ஏன்னா எல்லா புலன்களுக்கு அதிபதி வந்து அவரு, அதனால அவர் ரிஷிகேஷான்னு சொல்றாங்க. கேஷினி சூதனா, கேசி என்ற அசுரனை வந்து கொன்னாரு கிருஷ்ணர், ஓகேவா, அதனால கேசி நிசூதனான் அப்படின்னு கேசி நிசூதனான்னு சொல்றார். ஓகே, இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருக்கு 3 பெயர் சொல்றாங்க. அவருடைய கேள்வி என்னன்னா சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன. ஓகே, சோ தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன் அப்படின்றார். ஓகேவா, ஹரே கிருஷ்ணா. சோ சந்நியாசம்னா என்ன, பௌதீக நோக்கங்களுக்கான செயல்களை துரத்தல். அதாவது நம்ம பல கர்ம செயல்கள் இருக்கும் இல்லையா, பௌதிக பலன்களுக்கோசம் சில செயல்கள் செய்வோம் இல்லையா, அதை வந்து துறக்கிறதா சந்நியாசம். தியாகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த செயல்கள் செய்யறதுனால ஒரு பலன் கிடைக்கும் இல்லையா, அந்த பலனை வந்து துறக்கிறது தான் வந்து தியாகம். இந்த 2 வார்த்தைக்கு பொருள் புரிஞ்சுச்சுங்களா, சந்நியாசம் தியாகம்னா என்னன்னு? ஸோ நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடையும் வரை கேட்டுக்கொண்டே இருங்கள். நம்பிக்கை அடைந்த உடனே பின்பற்ற தொடங்க வேண்டும். ஓகேவா, ஸோ நமக்கு எப்போ சில பேர் கேட்கலாம், நான் எவ்வளோ நாள் கேட்கணும், எப்போ வந்து பக்குவம் அடையணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குதோ புரிதலுக்கு, எப்போ வந்து நான் ஃபுல்லா வந்து கிருஷ்ண உணர்வை ஈடுபட்டணும் அது வரையும் நம்ம என்ன பண்ணணும், கேட்டுட்டே இருக்கணும் இல்லையா. சோ இது ரெண்டுமே என்ன ஒன்னான்னு கேக்குறாரு. இல்ல இது ரெண்டும் வேற வேறன்னு சொல்லிட்டு அர்த்தத்தை சொல்ல போறாரு. ஹரே கிருஷ்ணா. भगवान् उवाच काम्यानं कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्राहुत्यागं विचक्षणाः। हरे कृष्ण. சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் வந்து பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு, காமியானாம் கர்மனாம். ஓகே, ஆசைகள் கொண்டு நம்ம செயல்களை செய்யறோம் இல்லையா, அது வந்து என்ன படுத்தும், பந்தப்படுத்தும். அந்த பலன்கள் காம ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது.
ஓகேவா? ஸோ ஆசையை வச்சுட்டு ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கும் பாருங்க, அது எல்லா ஆசைகளை துறந்து செயல்களை துறக்கிறதா வந்து சந்நியாசம். ஓகேவா? தியாகம்னா என்ன? அந்த செயல்களின் பலனை துறப்பது தான் வந்து தியாகம். இது யார் சொல்லியிருக்காங்க? சான்றோர்கள் சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது யார் சொல்றது? இந்த பதில கிருஷ்ணர் சொல்றாரு. அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு சாஸ்திரத்துக்கு எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறார். ஓகே, அது நம்மளும் அது மாதிரி பண்ணணும். அதாவது நம்மளாம் நாள் வழக்குல நாளடைவில் நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய வாழ்நாள் சரி அன்றாட வாழ்க்கையில நம்ம ஒரு ஆசை இருக்கு, அதனால வந்து என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு வருவோம் இல்லையா? எனக்கு வந்து ஒரு நல்ல கணவன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து ஒரு விரதத்தை கடைப்பிடிப்பாங்க இல்லையா? அப்புறம் வந்து நல்ல ஒரு குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு பூஜையோ யக்னமோ பண்ணுவாங்க. சில பேர் வந்து எனக்கு உயர்ந்த கிரகத்துக்கு போகணும், அதுக்கோசம் சில நியமங்களை பின்பற்றிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆசையினால பண்றது இல்லையா? ஆனா அந்த ஆசையினால நம்ம பண்ணக்கூடாதுன்றத சொல்றார். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வந்து 2 விதமான செயல்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நித்திய கர்மா. அதாவது நித்திய கர்மான்னா, நம்ம வாழ்நாளிலே சில விஷயங்கள் மஸ்ட் பண்ணவே பண்ணணும். அதாவது அதிகாலையில எழணும், இது மாரி மங்களாரத்தி அட்டெண்ட் பண்ணணும். இது இது வந்து நித்திய கர்மா. காமிய கர்மான்னா நமக்கு ஆசை இருக்கு. எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அது மாரி பண்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா, காமிய கர்மா. ஓகேங்களா? இந்த 2 வார்த்தைகள் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ பிராமணன் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கண்டிப்பா கம்பல்சரி என்ன 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணணும். அது மஸ்ட் இல்லையா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு விருப்பம் இப்போ எல்லாருக்குமே சொர்க்கலோகத்துக்கு போகணுன்ற ஆசை இருக்காது. யாருக்கு ஆசை இருக்கோ அவன் என்ன பண்ணுவான், தனியா ஒரு பூஜையோ புனஸ்காரங்களோ பண்ணிட்டு இருப்பான் இல்லையா? அது எல்லாரும் பண்ணணுன்ற மஸ்டும் இல்ல, எல்லாருடைய ஆசையும் நான் இந்திரலோகத்துக்கு போகணும் அப்படின்ற ஆசையும் இருக்காது இல்லையா? இது வந்து காமிய கர்மா. இந்த 2த்துக்கும் பொருள் புரிஞ்சிச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, நெக்ஸ்ட். त्याज्यं दोषविधेयके कर्म प्राहुर्मनिक्षणः यज्ञदान तप कर्म न त्याज्यम् इति चापरे. हरे कृष्ण. ஸோ போன ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம் காமிய கர்மா நித்திய கர்மா. ஆனா எந்த கர்மா வந்து நம்மள இருதயத்தை தூய்மைப்படுத்தி பகவானுடைய திருவடிக்கு சேர்க்குதோ அந்த ஆன்மீக பாதையை நம்ம என்னைக்குமே விடவே கூடாது, யாருமே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ 3வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன சொல்றாங்க, எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்கணும்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, இருப்பினும் யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது சில சாதுக்கள் சொல்றாங்க. ஸோ 2 விதமான பதில்கள் இருக்கு. ஆனா ஒரு மஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாகம் தானம் தவம் இந்த 3 விஷயத்தையும் யாரும் கைவிடக்கூடாது. ஏன் கைவிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நமக்கு பக்தியில முன்னேறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யக்னங்கள் பர்பட்ல பிரபுபாதா என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்துல வந்து இந்த விலங்குகளை வந்து யக்னத்துல போடுவாங்க இல்லையா? அந்த விலங்குகளை ஏன்பா யக்னத்துல போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது ரொம்ப வயசானதா இருக்கும். அது வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த பிராமணர்கள் மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி அந்த வயசாக முடியாத ஒரு விலங்கை வந்து அந்த யக்னத்துல போட்டு அதுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து ப்ரமோஷன் ஆகும். ஓகேங்களா? அதாவது ஹையர் பர்த் கிடைக்கும். அதனால அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அதாவது இமிடியேட்டா அது மனுஷ ஃபார்ம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பிரபுபாதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சில பேர் இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அவர் புத்த அவதாரம் எடுத்துட்டு வந்து இந்த மிருக வதையை வந்து நிறுத்தினார். ஓகே பகவான். ஓகேவா? ஸோ ஸோ ஒவ்வொரு யாகங்கள் ஒவ்வொரு நன்மைக்கோசம் இருக்குன்றத நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா நம்ம எதை விடக்கூடாது, யாகம் தானம் தவம். ஓகேவா? அதை விடக்கூடாது. ஏன்னா அது நம்மள பாவத்துல இருந்து விடுதலை பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே மாதாஜி. निश्चयं शृणु मे तत्र त्यागे भरत सत्तम त्यागो हि पुरुष व्याघ्र त्रिविध संप्रकीर्तितः. हरे कृष्ण. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தியாகத்துல வந்து 3 விதமான தியாகங்கள் இருக்கு, அதை பத்தி நீ கேளுன்னு அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வந்து கிருஷ்ணரு மனிதர்களில் புலி போன்றவனே அப்படின்னு சொல்றார். வியா வியா அக்ரஹ. ஓகே சொல்லிட்டு ஒரு அடைமொழி கொடுக்குறார். ஸோ இந்த சாஸ்திரங்கள்ல இருக்கக்கூடிய நிச்சயமே சுணு, மறுபடியும் நீ என்கிட்ட இருந்து கேளு.
तत्र त्यागे भरत सत्तमा त्यागो ही पुरुष व्याघ्रः त्रिविध சம்பிரகீர்த்தியக 3 விதமான தியாகங்கள் இருக்கு, அதை உனக்கு சொல்றேன், அதை பத்தி நீ கேளுன்னு அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கையின் குணங்களுடைய அடிப்படையில தான் இருக்குன்ற. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், அவரே சொல்றாரு ஸ்ருணு நிச்சயமே ஸ்ருணு. ஸோ அவர் சொல்லும்போது நம்ம எப்படி கேட்கிறோம், கவனமா கேட்கணும். ஓகே, கவனமாக கேட்கணும், கான்சென்ட்ரேட்டடோட கேட்கணும், கான்சென்ட்ரேட்டட் மைண்ட் இருக்கணும் இல்லையா? அவருடைய அறிவுக்கு அப்பால் எதுவுமே இல்லைன்றத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஹரே கிருஷ்ண மத்தது. அவர் என்ன சொல்றாரு அதுதான் ஃபைனல். யஞ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் காரியேவ தத் யஞ்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிக்ஷிணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா யக்ஞ தான தப, ஓகே, 3 விஷயங்கள் சொல்றார். என்ன? யாகம், தானம், தவம் இல்லையா? சரி, என்றைக்குமே நம்ம விடக்கூடாது. நத்தியாஜம் காரியம் ஏவத்தத், இதை விடக்கூடாது. ஏன் விடக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா அது என்ன படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா பாவானானி மனிஷினாம், நம்மளை சுத்தப்படுத்துதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதை பண்ணும்போது இந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றது. அதனாலதான் இது யாருமே விடக்கூடாது, யாரா இருந்தாலும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இதை மனுஷனை நம்மளுடைய மனசை ரெகுலேட் பண்ணுது. அதனால நம்ம மனது அமைதி அடைந்து ஆன்மீக பாதையில நம்ம முன்னேற்றம் பண்ணுது. யாகம், இப்ப இருக்கிற யாகம் இது மாதிரி யாக குண்டத்தை வளர்க்கறது இல்ல, சங்கீர்த்தனை யாகம். தானம், பிராமணர்களுக்கு நம்ம தானம் கொடுக்கணும். தவம் என்னன்னா இந்த உடலுக்கு பாத்தீங்கன்னா ஏகாதசி, நாளைக்கு எப்படியும் ஏகாதசி இல்லையா? உடலுடைய தேவைகள் எல்லாம் குறைச்சிட்டு நம்ம நிறைய நேரம் கடவுளுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஏகாதசி திதி பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான நாள் இல்லையா? உபவாசம், அதாவது கடவுளுக்கு அருகில் வாழ்றதுதான் அதனுடைய பொருள். ஓகே, வாசம்னா என்ன? வசிக்கிறது இல்லையா? யாருக்கு அருகில்? பகவானுக்கு அருகில் வாழ்ற நாள் உபவாசம். அதனால இத என்னைக்குமே நம்ம 3 விஷயங்களை கொடுக்க கூடாது. இதெல்லாம் மனசு எண்ணங்களை எல்லாத்தையும் தூய்மைப்படுத்துதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபார் மோஸ்ட் மென்ஸ் விவாக யக்னான்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. ஸோ மனுஷனுக்கு எண்ணங்கள், சிந்தனைகள், புலன்களை ரெகுலேட் பண்றது தான் பாத்தீங்கன்னா விவாக யக்னான்னு சொல்லிட்டு அதையும் பண்றாங்க. ஓகே, ஸோ இங்க உலகத்துல இருக்க சாஸ்திரங்கள்ல இருக்க எல்லா விஷயங்களும் மனிதனை ஒரு ரெகுலேட்டட் லைஃப் லீட் பண்றதுக்கோசம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெகுலேட்டட் லைஃப் லீட் ஆகுறதுனால அவனுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷனை பகவானை அடையிறதுக்கு வழி கிடைக்குது. ஓகேவா? தானம் கொடுப்பது இதயத்தை தூய்மைப்படுத்தும். ஏன்னா அங்க பற்றுதல் இருக்காது இல்ல, எனது, நான், எனதுன்னு. அதனால அந்த எண்ணங்கள்லாம் போறதுனால தூய்மை அடையுதுன்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. ஏதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா ஃபலானி ச கர்த்தவ்யானி இதி மே பார்த்த நிஷ்சிதம் மதம் உத்தமம். ஸோ பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணாலும், எந்த செயல்களை செஞ்சாலும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யின்னு சொல்றாரு. ஏதானி அபிது கர்மாணி சங்கம் தெக்த்வா. ஓகே, எல்லா செயல்களும் செய்ய, பட் என்ன பண்ணு, சங்கம் தெக்த்வா பலானிச்ச, அந்த பலனை எல்லாம் துரத்துட்டு செய்ய. கர்த்தவ்யானி இதுமே பார்த்தா நிச்சிதம் மதம் உத்தமம், இப்படி பண்ணியானாதான் அது உத்தமம் ஆனதுன்னு அப்படின்னு சொல்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை எல்லாத்தையும் செய்ய. ஓகேவா? எதனோட செய்ய? என்னோட கடமைன்னு செய்ய, எந்த பலனை எதிர்க்காம செய்ய. இதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஓகேவா? பார்த்தா அண்ணா இங்க என்ன அர்த்தம்? அர்ஜுனனை குறிக்குது. நிச்சிதம் என்னுடைய முழுமையான முடிவான அபிப்பிராயம், ஃபைனல் ஒப்பீனியன் சொல்லுவோம் இல்லையா? அதுதான். ஓகேவா? ஸோ நம்ம எவ்ரிதிங் தட் லீட்ஸ் டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மஸ்ட் பி என்கரேஜ்டு. எதெல்லாம் நம்மளுக்கு இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா பாகவதம் கிளாஸ்ல, அனுகூலியனஸ், எதெல்லாம் நமக்கு கிருஷ்ண பக்திக்கு அனுகூலமா இருக்கோ அதெல்லாம் ஏத்துக்கணும், எதெல்லாம் இல்லையோ அதை விட்டுணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ பக்தர்கள் எதை வேணாலும் ஏத்துக்கலாம். எப்படி? கடமை உணர்வையோட, எந்த யாகம், யக்னம், தர்மங்கள் எதுவா இருந்தாலும் அவன் பண்ணணும். அது எப்படி மைண்ட்ல கடவுளுக்கு பக்தின்ற பாவனையோட இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்க. ஓகே, பற்றுதல் இன்றி நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. சங்கம் தியக்த்வா,
எந்த பலனையும் எதிர்பார்க்காம பலனானி, ஓகே, கடமைக்காக செய்யணும், கர்த்தவ்யானி, ஓகே, அந்த உணர்வோடு செஞ்சா நமக்கு நல்லதுன்னு சொல்றாரு. तस्य तु सन्न्यासः कर्मणो नोपपद्यते मोहः तस्य परित्यागः तामस परिकीर्तितः. हरे कृष्ण. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ஒருத்தன் வந்து தன்னுடைய சோம்பேறித்தனால, 3வது லைன் பாருங்க, மோக தஸ்ய பரித்தியாகஸ் தமச பரிக்ரீத்திக, அதாவது மோகத்தால மாயையினாலையும் அறிவு இல்லாதனாலையும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ஒருத்தன் செய்யாம இருந்தா அவன் அந்த தமோ குணத்துல இருக்கிறான். அந்த துரத்தில் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்குன்றத சொல்றார். ஹரே கிருஷ்ணா. दुःखम् इत्येव यत् कर्म कायक्लेशभयात् त्यजेत् स कृत्वा राजसं त्यागं नैव त्यागफलं लभेत्. हरे कृष्ण. ஸோ இங்க என்ன சொல்றாரு பாருங்க, ரஜோ குணத்துல இருக்கவங்க ச கிருத்வா ராஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத். ரஜோ குணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய உடல், 2வது லைன் பாருங்க, காய கிளேஷ பயாத் தியாஜத் துக்கம். ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, துக்கம் இது ஏவ எத் கர்ம. இந்த உடலுக்கு அந்த 2வது லைன் பாத்தீங்கன்னா காய கிளேஷ பயாத், இந்த உடலுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, ஓகேவா, இது எனக்கு வந்து பயமா இருக்கு அப்படிலாம் நினைக்கிறோம் இல்லையா, அசௌகரியத்தை கொடுக்குது. அதனால தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யாம இருக்கிறது வந்து யாரோட பாவம் பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கவங்களுடைய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. कार्यम् इत्येव यत् कर्म नियतं क्रियते अर्जुन सङ्गं त्यक्त्वा फलं चैव त्यागः सात्विको मतः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாரு, சத்வகுணம் சாத்தியாக சாத்விகோ மதக, சத்வகுணத்துல இருக்கவங்களுடைய தியாகத்தை பத்தி சொல்றாரு. காரியாம் இது ஏவ எத் கர்ம நியதம் கிரியதே அர்ஜுனா, அதாவது எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை வந்து எப்படி செய்யறாங்க, நித்தியம் எனக்கு விதிக்கப்பட்ட கடமையை பற்றுதல் இல்லாம செய்யறாங்க. ஓகேவா, தியக்த்வா அந்த தியாகத்தோடு செய்யறாங்க, தியாக மனப்பான்மையில பலன்களை வந்து தியக்த்வா பலம், ஓகே, பலனத்தை வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சிடுறாங்க. அப்படி யாரு செய்யறாங்களோ அவங்க சத்துவ குணத்துல இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்ப 3 குணத்துல வந்து எப்படி வந்து செயல்களை செய்யறாங்கன்றத பார்த்தோம் இல்லையா. அதுக்கு உதாரணம் சொல்றாரு. அதாவது இந்த 7வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னா நம்ம தமோ குணத்துல இருக்கவங்களுக்கோசம் சொன்னாரு இல்லையா, கடமைகளை வந்து எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது தன்னுடைய புலன திருப்திக்கோசம் சமைக்கிறவன் வந்து தமோ குணத்துல இருக்கவன். அதே சமைக்கிறத வந்து பாத்தீங்கன்னா இது கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு நான் பிரசாதமா எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எந்த குணம்? ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம். சத்துவகுணம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கவங்களுக்கு வந்து என்ன உதாரணம் கொடுக்குறாரு பிரபுபாதா பாத்தீங்கன்னா, நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து சம்பாதிக்கிறேன், இது என்னோட காசுன்னு நினைப்பான் இல்லையா ரஜோகுணத்தவன். அவனுக்கு வந்து சில உடல் அசௌகரியம், அதாவது காலையில எழணும், மங்களாரத்தி அட்டன் பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லையா. காலையில யாருப்பா எழுது, காலையில தான் நல்லா தூக்கம் வரும், இழுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா தூங்கலாம்னு சொல்லிட்டு அவன் உடலுடைய அசௌகரியத்துக்காக அப்படி வாழ்ந்துட்டு இருப்பான். அவன் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து என்ன வேலையா இருக்கும், அப்புறம் வந்து அவனை வந்து பாத்தீங்கன்னா என்ன வேலையா இருக்கட்டும், ஓகே, அதுக்கு வெறுமனே கிருஷ்ணருக்கோசம் செய்வான். அவன் வீட்டு வேலையும் சரி, இப்போ எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு வரணும், ஃபேக்டரி கம்பெனிக்கு போகணும்னாலும் போயிட்டு வருவான். ஆனா அந்த பலன்களை எல்லாம் என்ன பண்ணுவான், கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பான். அவன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு உதாரணம் கொடுக்குறார் பிரபுபாதா. ஓகேவா, ஹரே கிருஷ்ணா. இது 3 புரிஞ்சிச்சிங்களா? மாதாஜி டிவோட்டிஸ்ல கேக்குறேன், எல்லாம் இது புரிஞ்சிச்சிங்க இல்லைங்களா? நம்ம பண்ணதை தான் இங்க சம்மரைஸ் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. பேசுறது கேக்குதுங்களா பிரபு? கேக்குது. 10வது ஸ்லோகம் போலாம். न तेष्ट अकुशलं कर्म कुशलेनानुषज्यते त्यागी समत्वसमाविष्टो मेधावी छिन्न संशयः. हरे कृष्ण. சோ இங்க சத்வகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது இல்லைன்னு பாத்தீங்கன்னா இது மங்களமானது இது அமங்கலமானதுன்னு அப்படிலாம் இல்லவே இல்லை அவங்களுக்கு. ஓகேவா, எதுவா இருந்தாலும் என்ன பண்றாங்க, செயல்களில் பற்று செயல்களை பற்றி இல்லை, ஐயங்களும் அவர்களிடம் இல்லை. ஓகேவா, சோ அவங்களுக்கு 2 இல்லை,
இது அதான் சொல்றாங்க பாருங்க, நத்வேஷ்டி அகூசலம் கர்ம குசேல நான் அனுசஜ்யதே. அதாவது துவேஷ்டின்னு வெறுக்கிறது, அகூசலம்னா இதான் அமங்கலம் நினைக்கிறது, கூசலேன்னு மங்களம். அவங்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இருக்கிறது இல்லை. இது மங்களமானவை அமங்கலமானவை, இது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. அவங்க என்ன வேலைனாலும் செய்வாங்க, எப்படி தன்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்படி இருக்கிற தியாகிகள் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல தியாகி சத்வ சமவிஷ்டோ. ஓகேவா? ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட், ட்ரூ இன்டெலிஜென்ஸ் இல்லையா? அவங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. ஓகே, அந்த செயல்கள் மேல வந்து பட்டுதலும் இருக்காது. இது எனக்கு உடலுக்கு வந்து சௌகரியம் கொடுக்குதா அப்படி இப்படி எல்லாம் இல்லை. எல்லாமே அவங்க யாருக்கோசம் அர்ப்பணிப்பாங்க, கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்கிறாங்க. அதனால அவங்கதான் வந்து உண்மையான துறவிகள். போன ஸ்லோகம் நம்ம 3 டைப்ஸ் ஆஃப் ரெனன்சார் சொல்றேன்னு சொன்னார் இல்லையா? அதுல வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க இவங்க இது மாதிரி துரத்தலை பண்றாங்க. ஓகேவா? ஏற்கனவே நமக்கு கர்ம யோகத்திலயும் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு கிருஷ்ணர் இல்லையா? எதை செஞ்சாலும் எனக்கோசம் செய்யுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் லைன், இந்த ஸ்லோகத்தோட லாஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா மேதாவி சின்ன சம்சயக. மேதாவின்னு என்ன? புத்திசாலி. ஓகேவா? சத்துவ குணத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் வெறுக்க மாட்டாங்க, தன்னோட உடலுக்கும் வந்து தனது உடலுக்கு தொல்லை கொடுப்பவற்றையும் வெறுப்பதில்லை. அதாவது உடல் சுகங்கள் மேல் பற்றுதல் கொள்ளாம, இப்ப காலையில எழுந்து மங்களாரத்தி அட்டன் பண்ணாங்க பாருங்க, அவங்க தன்னுடைய அசௌகரியங்களை விட்டுட்டு வெளியே வந்து பண்றாங்க இல்லையா? அவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்காங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. शक्यं त्यक्तुं कर्माण्यशेषतः यत्तु कर्म फलत्यागी स त्यागीत्यभिधीयते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த மொழிபெயர்ப்பு படிங்க. ஒழுங்கு உடையவன் எல்லா செயல்களையும் புறப்பது அசாத்தியம். பலன்களை உண்மையான துறவி என்பது அண்மையில், ஆனால் செயல்களையும் துறப்பவன் என்று கூறப்படுகின்றான். சோ என்ன சொல்றாங்க, நம்மளால ஒரு நிமிஷம் சும்மா இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? உடலை உடையவன் எல்லா செயல்களையும் சுரப்பது அசாத்தியம். நம்மளால எல்லாத்தையும் விட முடியாது இல்லையா? சோ இது வந்து அசாத்தியம் சொல்றாங்க. பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலில் துறப்பவன் என்று கூறப்படுகிறது. சோ அந்த பலன் வருது இல்லையா, செயலை செய்யாம இருக்க முடியாது இல்லையா? ஆனா அந்த செயல்கள்னால வரக்கூடிய பலன்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து துறக்கிறவன் தான் வந்து உண்மையான துறவின்னு சொல்றார். ட்ரூ ருனன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சோ இப்படி பண்றதுனால அவன் என்ன ஆறான்னு பார்த்துக்கோங்க. சோ இட் டஸ் நாட் ஹேவ். சோ இப்ப கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்கிறான். ஓகே, சோ அப்போ அர்ப்பணிக்கிறதுனால அவன் அடுத்த ஜென்மத்துக்கும் சரி இறப்பிற்கு கூட பின்னால் அவன் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றார். புரியுதுங்களா இந்த பாயிண்ட்? ஹரே கிருஷ்ணா. இறப்பிற்கு பின்னால் அவன் ஒன்னு அனுபவிக்கணும் கஷ்டப்படணும்ன்றது எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் யாருக்கோசம் பண்றாரு? கிருஷ்ணருக்கோசம் பண்றதுனால வரக்கூடிய பாவங்களும் புண்ணியங்களும் அவர் வந்து நல்லிஃபை பண்றாரு. ஓகேவா? इष्टं मिश्रं च त्रिविधं कर्मण फलं भवत्यत्यागिनां प्रेत्य न तु सन्यासिनां क्वचित्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பிரபு இது படிங்க. இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். ஆனால் அத்தகைய இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சந்நியாசிகளுக்கு கிடையாது. இங்க பாருங்களேன் ஸ்லோகத்துல அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் 3 வார்த்தைகள். அதாவது எனக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காது, இல்ல இதனோட 2 கலவைகள் தான் மிஸ்ரம். அதாவது பிடிக்கும்னா என்னன்னா, அனிஷ்டம்னா நரகத்துக்கு கூட்டிட்டு போறது, இஷ்டம்னா சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறது. இது 2ம் சேர்ந்த கலவைதான் மிஸ்ரம். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீவிதம் இந்த 3 விஷயங்கள். ஓகே, யார் ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோட பண்ணிட்டு இருக்கானோ அவனுக்கு இந்த 3 விஷயங்கள் நடக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு
தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என்ன 3 விதமான கர்ம வேலைகளை சேகரித்துக் கொள்கின்றான். ஆனால் அத்தகைய இன்பத் துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு ஏதாவது அன்னதானம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன வரும் நமக்கு? புண்ணியம் வரும் இல்லையா? அந்த புண்ணியத்தை அனுபவிச்சுக்கு இறப்புக்கு பிறகு அதை அனுபவிப்போம். ஆமாவா? ஆனா சன்னியாசிகளுக்கு இதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி, பிரபுஜி? புரிஞ்சு மாதாஜி. ஓகே. ஸோ நம்ம வந்து எந்த இடத்துல திருப்பி அவர் என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கடமைன்னு சொல்லிட்டு செய்யு, பட்டுதல் இல்லாம செய்யுன்னு சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. விரும்பியவதை செஞ்சா சொர்க்கத்துக்கு போறோம். ஓகே, அது இஷ்டம். விரும்பாதவை செஞ்சா நரகத்துக்கு போறோம். இரண்டும் சேர்ந்துதான் வந்து மறுபடியும் இந்த இடத்துல வந்து பிறக்கிறோம். அதுதான் மிஷ்டம். ஓகேங்களா? அனிஷ்டம் மிஷ்டம். மாதாஜி. Yes, Mataji. Panchaitani Mahabaho Karanani Nibodhame Sanke Kritante Proktani Sitaye Sarva Karmanam. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. பிரபு படிங்க. இனம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். ஸோ இந்த ஸ்லோகத்தோட ஆரம்பத்துல பாருங்க, பஞ்சைத்தானி, அதாவது 5 விஷயங்கள். மகாபாகோ, இங்க யாரு சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை மகாபாகோன்னு சொன்னார். இப்ப கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? அர்ஜுனனை மகாபாகோன்னு சொல்றாரு. பாருங்க. பஞ்சைத்தானி, 5 விஷயங்கள் இருக்குப்பா, காரணங்கள் இருக்கு ஒரு செயலை செய்யறதுக்கு. அதை நான் இப்ப சொல்றேன், நீ கேட்டுக்கோ. ஓகே. ஸோ ஒரு காரணம் செய்யணும்னா 5 பேர் இருக்கணும். காரணானி நிபோதமே. ஸோ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? தவறா நான் தான் செய்யறேன், நான் மாத்திரம் தான் செய்யறேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இருமார்ப்பு நம்ம கிட்ட. Nishtanam tata karta haranam cha pratikvidam vidacha pratikcheshta daivam chaivatra panjamam. Hare Krishna. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம அந்த 5 விஷயங்களை பார்க்கலாம். அதிஷ்டானம் அப்படின்னா என்ன? உடல். கர்த்தான செயல செய்யறவங்க. காரணம், அதாவது ஒரு காரணம் இருக்கு இல்லையா? காரணம்னா நம்ம புலன்கள் இருக்கு இல்லையா? அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் சொல்லிட்டு அந்த உறுப்புகளை சொல்றாங்க. சேஷ்டா, அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி. தெய்வம், அதாவது இங்க வந்து பரமாத்மாவுக்கும் இருக்குது. இந்த 5 பேர் தான் வேணும். சைவத்திர பஞ்சமம், இந்த 5 பேர் தான் செஞ்சு ஒரு காரணத்தை ஒரு செயலை செய்யறாங்க. ஓகே, என்னென்னு ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். பகவான், ஆத்மா, உடல், புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி. இது 5 தான் சேர்ந்தா ஒரு செயல் இல்லையா? Sharira vahmano biryat karma prarabdhe naraha nyayam va viparitam va panchaite tasya hetavaha. Hare Krishna. ஸோ இந்த இடத்துல ஒருத்தருக்கு என்ன கேள்விக்கு வரலாம், நான் நினைச்சேன், நான் செய்யறேன், என்னோட முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு, இது பகவானுக்கு என்னப்பா ரோல் பிளே, பரமாத்மாக்குன்னு கேள்வி வரும் இல்லையா? ஆனா அவர் தான் எல்லாத்தையும் பிரபஞ்சத்தையே படைச்சார் இல்லையா? சர்வசிய சாகம் ரிதி சன்னி விஷ்டம். அவர் இல்லாம ஏதாவது இருக்கா? அவர் தான் எல்லாத்தையும் சார்ந்து இருக்குது. அவர் நம்மளுடைய நண்பனா நம்ம இருதயத்துக்குள்ளவே இருக்கிறார். நமக்குள்ளேயும் இருக்காரு, வெளியவும் இருக்காரு. அதனால பரமாத்மா வந்து ஒரு காம்பனன்ட்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. பிரபு இதை படிங்க பிரபு. அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5ம் காரணங்களாகும். சோ இந்த சரீரத்தை கொண்டு ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, சரீரவான் மனோபீர் எத் கர்ம, அதாவது இந்த உடல், ஓகே, சரீரா, ஓகேவா, வாக், பேச்சு, மனோ, மனசு, இது எல்லாமே கொண்டு ஒரு எத் கர்ம பராபதே நரக, ஒரு வேலையை வந்து அவன் செய்யறான் இல்லையா? சோ அது அந்த செயல்கள் செய்யும் போது நியாயம், நியாயம்னு என்ன? கரெக்ட். விபரீதம், அதாவது அதுக்கு எதிர்மறை. அது இது நியாயம்னா சரியானது, தவறானதா விபரீதம் வா பஞ்சதே தஷ்ய ஹேதவக. ஸோ இந்த விஷயங்கள் வந்து அவன் செய்யறான். இந்த உடல், மன, இந்த நல்லது கெட்டதெல்லாம் எதை வச்சு செய்யறான்னு பாத்தீங்கன்னா, உடல், வாக்கு,
மனசு. ம். ஓகேவா? அந்த விஷயங்களை செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ ரைட்டுன்னா இங்க என்னது, நியாயம்னா என்னன்னா வேதங்களை சொல்லி இருக்குதான் வந்து ரைட்டான விஷயம். எது வந்து தவறான விஷயம்னா வேதங்களுக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாம் தவறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தன் நல்ல செயல்கள் செஞ்சாலும் சரி, தவறு காரியங்கள் செஞ்சாலும் அவனுக்கு என்ன வேணும், இந்த 5 விஷயங்கள் வேணும். ஓகேவா? 5 காரணங்கள் வேணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. वसति कर्तारम् आत्मानं केवलं तु यः पश्यत्य कृतबुद्धित्वान् न पश्यति दुर्मतिः. हरे कृष्ण. யார் ஒருத்தன் வந்து இந்த 5 செயல்கள் வந்து காரணம் இல்லை, நான் மாத்திரம் தான் செய்யறேன்னு நினைக்கிறான் இல்லையா, அவன் வந்து உள்ளதை உள்ளபடி பார்க்கறது இல்லைன்னு அப்படின்னு சொல்றான். அப்படி இருக்கிறவன் எனக்கு கண்டிப்பா வந்து என்ன அடைய மாட்டான், அவன் வந்து முட்டாள் அப்படின்னு நினைக்கிறான். இந்த மாயை வந்து ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம மனசை எப்படி கன்வின்ஸ் பண்ணோம்னா நீ தான் பலசாலி, நீ தான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நல்லா ஊக்குவிக்கும். எப்படி தவறா ஊக்குவிட்டோம். அதனால நமக்கு என்ன ஆகும், அகங்காரம் இல்லையா, நான் தான் செய்யறேன்ற அகங்காரம். ஃபர்ஸ்டே நமக்கு அகங்காரம் ஜாஸ்தி, இன்னும் நான் தான் செய்யறேன், என்னால ஒருத்தனால தான் செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னும் என்ன ஆகும், தற்பெருமை கர்வம் எல்லாமே தலை தூக்கி இருக்கும் இல்லையா, நானே கர்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. நானே செயலாற்றுபவன் சொல்லிட்டு நினைக்குது, தன்னை மட்டுமே வந்து நினைக்கிறான். ஆனா மற்றவர்களை வந்து கணக்குல எடுத்துக்கிறது இல்ல. அவனோட சேர்ந்து 4 பேர் செய்யறாங்க இல்லையா, பரமாத்மாவே விட்டுறான். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒரு மலர் மாலையை தொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தன் தோட்டத்துல என்ன பண்ணணும், பூவை வந்து ஆஹ் இந்த பூந்தோட்டத்தை வச்சு மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, அந்த பூக்களை பறிச்சு மார்க்கெட்டுக்கு அனுப்பணும், அப்ப நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரணும். அது மாதிரி ஒருத்தர் வந்து நூல் தயாரிக்கணும், அந்த நூலை போய் நம்ம வாங்கிட்டு வரணும். ஒருத்தர் வந்து ஊசி தயாரிக்கணும், அதை போய் நமக்கு வாங்கிட்டு வரணும். இது எல்லாம் ஒரு சின்ன மாலை தான். யோசிச்சு பாருங்க எத்தனை பேரு வேலை செய்யறாங்க. அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து நமக்கு யாராவது கொடுத்தாதான் நம்ம உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ணுவோம், மலர் மாலையை தொடுக்க முடியும் இல்லையா. ஒரு சின்ன விஷயத்துக்கே நம்ம ஒண்ணு இல்லைங்க, நம்ம சாப்பிடுற சாப்பாடு தட்டுல வேணும்னு எத்தனை விவசாயிகள் உழைக்கிறான், அதுக்கு நடுவுல வந்து பிசினஸ் நடக்குது, அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கவங்க சமைச்சு நமக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வரணும்னா ஒருத்தர் போய் சம்பாரிச்சிட்டு வராங்க. சோ ஒரு விஷயம் வேணும்னா கூட நம்ம நிறைய பேர் சார்ந்து இருக்கோம். அதனால இங்க இதன் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம மாத்திரம் காரணம் அல்ல, வி ஆர் நாட் த டூயர். நம்ம நிறைய பேர் டெபெண்ட் பண்ணி இருக்கோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. அதாவது அந்த இது யார் யார் சொல்றீங்க, பஞ்சைதானி என்னென்ன அந்த 5 விஷயங்கள். மனம், ஹரே செயல், கிருஷ்ணா, வாக்கு, பரமாத்மா. தூங்கிட்டீங்களா? மனம் செயல் வாக்கா பிரபு, உடல் இதுதான் உடல், ஆத்மா, பரமாத்மா, புலன் ஆத்மா, உடல், மற்றும் புலன்கள், முயற்சி. பரம- அவன் செயல் செய்யறதுக்கு வந்து 3 விஷயங்கள், உடல், மனம், வாக்கு. சரி. ஓகேயா? அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ज्ञानं यस्य नाशं कृतो भावो बुद्धिर्यस्य न लिप्यते हत्वापि स इमान् लोकान् न हन्ति न निबध्यते. हरे कृष्ण. சோ இங்க என்ன சொல்றாரு பாருங்க, எவனுடைய மனசு புத்தி இருக்கு இல்லையா, அகங்காரம் இல்லாம அகங்காரம் இன்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றுதல் விடுபட்டுள்ளதோ அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. இங்க என்னடா 2 வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். அகங்காரம் இருக்கக்கூடாது, பற்றுதல் இருக்கக்கூடாது. ஏன் வேற ஏதாவது உதாரணம் கொடுக்க கூடாதா? கொல்லணும்ன்ற வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணிருக்காருன்னு, எதுக்கோசம் யூஸ் பண்ணிருக்காரு சொல்லுங்க பாக்கலாம். போர் புரிய மாட்டேன்னு சொல்றாரு மாதாஜி, அதுக்காக. ஆஹ் அர்ஜுனன் போர் புரிய மாட்டேன்னு சொல்றாருல்ல, அதுக்காக. ஹரிபோல். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சத்திரியன் இல்லையா, அவனோட பிரச்சனை என்ன, ஸ்வாஜனா என்னுடைய ஜனங்கள் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால இங்க ஏதாவது சொல்லிருக்கலாம், அவரு சமைக்கிறது சொல்லி கொடுக்கலாம், சொல்லிருக்கலாம், ஏதோ ஒண்ணு சொல்லிருக்காங்க. ஆனா அவர் இங்க கொல்லுதல சொல்லியிருக்காரு. அர்ஜுனன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், நான் கொல்ல மாட்டேன், என் தாத்தா என் குருவை நான் கொல்ல மாட்டேன் எல்லாம் பேசினார் இல்லையா. சோ நீ சத்திரியன்ற கேட்டகரியில வர்றதுனால நீ அவங்கள கொன்னாலும் கொன்ன மாதிரி இல்ல. அடுத்த ஜென்மத்துல நீ அதே ஆத்மா கொண்டு நீ ஒரு பிராமணனா பறக்கலாம். அப்போ அந்த வேலையை நீ செய்ய மாட்ட. அப்ப என்ன பண்ணுவாங்க, வேதங்களை படிப்ப இல்லையா. இந்த உடல் கொண்டதுனால அந்த செயல்களை நீ செய்யறன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேவா? சோ நம்ம ஒரு செயலை செஞ்சா கூட அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெறும் கருவியாதான் இருக்கும். நான் தான் செயலாற்றுபவன் என்று எண்ணாதவன் புத்திசாலியின் பார்வை.
தன்னை மட்டுமே காரணமாக காணாதவன் பொய் அகங்காரத்தில் தூண்டப்படாமல் இருப்பான். அவனுடைய புத்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதால் அவன் பந்தப்படுவதில்லை. அகங்காரம் இருக்கக்கூடாது, பற்றுதல் இருக்கக்கூடாது. ஓகேவா? சோ பரமபுருஷ பகவானுடைய வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்களுக்கு விளைவுகள் இல்லை. அதே இங்க அர்ஜுனன் சண்டை போட்டான்னு வச்சுக்கோ, அவன் பாவம் அவனுக்கு வராது. அதே ஒரு மிலிட்டரியில இருந்து ஒரு வீரர் வராரு, தம் பக்கத்து வீட்டுல சண்டை போட்டுட்டு ஒருத்தரை கொன்னுறாருன்னு வச்சுக்கோவேன், அது கரெக்டா? இல்ல நாட்டின் எல்லை பகுதியில சண்டை போட்டு 100 பேரை கொல்றாரு, அது கரெக்டா? வீட்டின் எல்லையில 100 பேரை கொள்றதா மாத்தாச்சு கரெக்ட். பக்கத்து வீட்டுக்கார கொள்றது தவறு. சூப்பர். ஏன்னா பக்கத்து வீட்டுக்கார கொன்னா அதே சட்டம் தண்டிக்கும் இல்லையா? ஓகே. சோ நம்ம எதற்கு மேல போனோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம், கடவுள் இல்லை, கிருஷ்ண உணர்வோ இல்லாம இருக்கிறதுல மேல வரணும். அப்ப அகங்காரம் பற்றுதல் இருக்கக்கூடாது. கடவுள் ஒருத்தர் இருக்காரு, அது முழுமுதற் கடவுள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணணும் இல்லையா? ஞானம் ஞேயம் பரிஞாதா த்ரிவித கர்ம சோதன கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. ஹரே கிருஷ்ணன். பிரபு இது படிங்க. அறிவு, அறிபவன், அறியப்படும் பொருள் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. ஓகே. சோ ஃபர்ஸ்ட் லைன் பாருங்களேன் இந்த ஸ்லோகத்துல. அதாவது ஞானம் நேயம் பரிஞாதா. ஓகேவா? சோ அதுதான் பிரபு படிச்சார். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். ஓகே. செகண்ட் லைன் பாத்தீங்கன்னா த்ரிவித கர்ம சோதனா. இந்த 3 செயல்களை 3 செயலை தூண்டுபவை. இந்த 3 பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்யறதுக்கு நமக்கு உந்துதல் வேணும். இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு, இப்ப நமக்கு பசிக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே சமைச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா? சோ இந்த 3 பொருட்கள் இருக்கு இல்லையா? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். இதுதான் ஒரு செயலை தூண்டுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அந்த செயலை தூண்ட அவன் எப்படி பண்றான்னு பாத்தீங்கன்னா 2வது லைன் பாருங்க. செயல்னா கர்ம, கரணம் கர்ம கர்த்தேதி. சோ இந்த புலன்களை கொண்டு அவன் செயல்களை செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புலன்கள், செயல் செய்பவன். ஓகேங்களா? அதுதான் 3. கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. சோ இப்படி எல்லாம் இந்த 6 விஷயங்கள் இங்க சொல்றாரு. போன இதுல என்ன பண்ணோம்? 5 காரணங்கள் இருக்கு செயல் செய்யறதுக்குன்னு சொல்லணும். அப்புறம் 3 கருவிகள் இருக்கு. அந்த 3 நிலை இருக்கு இல்லையா? 3 விதமான செயல்கள், உடல், வாக்கு, மனசு. இங்க பாத்தீங்கன்னா 6 விஷயங்கள். ஒரு செயலை செய்யணும்னு இந்த 6 பொருட்கள் தேவைன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு இது என்ன பந்து வீச்சாளர், என்ன சொல்றது பிரபு, இது பாஸ்கெட் பால் பிளேயரா? அவர் அந்த பந்து எந்த திசையில வருது, அந்த பந்தை எந்த ஸ்பீட்ல எப்படி அடிக்கணும்னு தெரியும் இல்லையா அவருக்கு? அந்த பொருள் பத்தி அவருக்கு தெரியும், அதை எப்படி உபயோகப்படுத்தணும்ன்றது அவருக்கு தெரியும். அது மாதிரி நம்மளும் இந்த உடலை எப்படி யூஸ் பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்து சொல்றாங்க பாருங்க. எது தூண்டுகிறது? அறிவு. அதாவது ஞானம், நேயம், பிரக்ஞாதா. எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா அதுக்கு 3 வேணும். கர்மா, கரணம், கர்த்தா. ஓகேவா? அதாவது இங்க இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு பாருங்க. இப்ப இங்க பாருங்களேன், அறிபவன இந்த பையன். ஓகேவா? அறியப்படும் பொருள் என்ன? பால். அந்த பாலை பத்தி அது அறிவு இருக்கு அவனுக்கு. இது ஒரு ஜீவராசி கொடுத்தா அது குடிச்சா அதுக்கு என்ன வரும்? பலம் வரும்ன்றது தெரியும் இல்லையா? இதுதான் அந்த உதாரணம் மூலமா நமக்கு சொல்றாரு இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ எப்படி செய்யப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வெறுமே இந்த பாலை பார்த்தீங்கன்னா சக்தி நிறைந்தது அது மாத்திரம் சொல்லிட்டு இருந்தாவே போதாது. அது செயல்களை செய்யணும் இல்லையா? குடிக்கணும்னு நினைக்கிறான், அப்ப என்ன பண்றான்? புலன்களை வச்சு இன்னொரு புலன்கள் மூலமா அது சுவைக்கிறான், அவனுக்கு உடல் சக்தி வருது இல்லையா? சோ செய்பவன் யாரு? இந்த பையன். இந்த இடத்துல செயல் என்ன? பாலை அருந்தது. எப்படி? உடல், அதாவது புலன்களை வச்சு அதை செய்யறான்னு சொல்றார். இதுதான் இந்த 6 விஷயங்கள் ஒரு செயலுக்கு அப்படின்றார். 3 விஷயங்கள் தூண்டுது, 3 விஷயங்கள் செய்யுது. இது புரிஞ்சிச்சிங்களா மாதாஜி, பிரபுஜி? மாதாஜி நெக்ஸ்ட் முக்குணங்கள் விளைவுகள் பார்க்கலாம். சோ இந்த முக்குணங்கள் நமது மனநிலைக்கு ஏற்றவாறு நம்மை பந்தப்படுத்துது. ஸோ ஞானம், புரிதல், செயல், இறுதி, மகிழ்ச்சி. ஓகேவா?
அது ஒரு கண்ணுக்கு புலப்படாத கயிறு. நானோ அதில் முழுவதுமாக பந்தப்பட்டுள்ளேன். இப்போது அதனை நான் பார்க்கிறேன். அதிலிருந்து விடுபட முயற்சி செய்ய போகிறேன். இதுவரை நமக்கு இந்த 3 குணங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அந்த கான்செப்டே நமக்கு தெரியல. இப்பதான் தெரியுது இல்லையா? அதனால பக்குவமா அந்த கயிறை வந்து கட் பண்ணணும். ஓகேவா? சோ இந்த மாதாஜி இந்த நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ज्ञानं कर्म च कर्ता च त्रिदैव गुणभेदतः प्रोच्यते गुणसङ्ख्याने यथावच्छृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावम् अव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसं. हरे कृष्ण. அடுத்தது படிங்க மாதாஜி. अच्छा, यत्तु कृष्णवत् एकस्मिन् कार्ये सक्तम् अहितुकम् अतत्वार्थवदल्पं च तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 20, 21, 22 ஸ்லோகத்துல வந்து 3 குணாதிசயங்கள் இருக்கிறவங்க பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? அதாவது பிரபு அந்த 20வது ஸ்லோகத்துக்குரிய மொழிபெயர்ப்பு படிங்க. உருவங்கள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மா இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். சோ இங்க என்ன சொல்றாரு? இங்க வந்து எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் என்ன பாக்குறாரு? ஆத்மாவை பாக்குறாரு இல்லையா? என்ன அது தேவர்களா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், மிலங்கா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், தாவர அதாவது நீர் உயிர் வாழினங்களா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அவன் வந்து என்ன பாக்குறான்? எல்லாத்தையும் சமமா பாக்குறான். என்ன அப்படி சமமா பாக்குறான்? ஆத்மா இருக்கு, எல்லாத்துக்குள்ளயும் ஜீவாத்மா இருக்குன்னு அப்படின்னு பாக்குறான். அவன் தான் உண்மையில் காணுதல். அவன் கிட்டதான் உண்மையான ஞானம் இருக்கு. அப்படி பாக்குற வந்து இந்த குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த ஆத்மா வந்து என்னைக்குமே அழியாதது. அந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது. இந்த ஞானத்தை வச்சிருக்க வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல. ஓகேவா? இது வந்து யாருடைய ஞானம், அதாவது இந்த இடத்துல வந்து இந்த 3 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து யாருடைய ஞானங்கள் இந்த 3 குணத்துல எப்படி இருக்குன்றது சொல்றார். அதே வந்து 21வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா உடல் இருக்கும். ஆனா அவன் என்ன நினைப்பான்? இது வேற வேற ஜீவராசிகள் அப்படின்னு நினைப்பான். அவனுக்கு என்ன அறிவு இருக்காது? இதுக்குள்ள காமன் ஃபேக்டர் ஒண்ணு பரமாத்மா இருக்காரு, ஜீவாத்மா இருக்குன்றது அவனுக்கு தெரியாது. ஓகேவா? ஒவ்வொரு உடலும் தனித்துவமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவன் என்ன நினைப்பான, இந்த உடலே தான் ஆத்மான்னு அப்படின்னு நினைப்பான். தனியா ஒரு ஜீவாத்மா ஒண்ணு இருக்குன்றத தெரியாது அவனுக்கு. இப்படி நினைக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா ரஜோ புத்தி உள்ளவன் அப்படின்றாங்க. ஓகேவா? சோ தமோ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலையும் உடலையும் வந்து பிரிச்சு பார்க்க தெரியாது. ஓகே? உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ ஒண்ணுதான் அவனுக்கு தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் எல்லாம் நினைப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா பத்தி ஞானமே இல்லை. அவனை பத்தி என்ன, அவனுக்கு என்ன பாத்தீங்கன்னா காசுதான் கடவுள். காசு இருந்தா எல்லாத்தையும் வாங்க, உடல் தேவைகள், மனசு தேவைகள் எல்லாத்தையும் வாங்கிடலான்னு அப்படின்னு நினைக்கிறவன் அவன். ஓகே? இவன் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே? ஸோ சத்துவ குணத்தோட குணாதிசைகள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது அது விஷயம் போல இருக்கும். அதாவது காலையில எழுங்க, திருப்பி திருப்பி இதே பாயிண்ட் வருது, இன்னைக்கு மங்களாரத்தி அட்டன் பண்ணுங்கன்னு சொல்றோம். அது வந்து கஷ்டமா இருக்கும். ஒன்ஸ் நமக்கு பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்னவா இருக்கும்? ஈஸியா போயிடும் இல்லையா? அதனுடைய பலன் வந்து என்ன? நமக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றம் அடையுது இல்லையா? அது இந்த ஜென்மத்துக்கு இல்ல அடுத்த ஜென்மத்துக்கும் கேரி ஃபார்வர்ட் ஆகுது. இன்கேஸ் நம்ம 100% நல்லா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆன்மீக லோகத்துக்கு போக முடியும் இல்லையா? ஃபர்ஸ்ட் இது எட்டிக்காயா இருக்குது, பட் அமிர்தமா முடிஞ்சிருது இல்லையா? ஸோ இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுது? தன்னுணர்வுக்கு. ஓகே? அதே வந்து ரஜோகுணத்துல இருக்கிற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அமிர்தம் போல இருக்கும், கடைசியில வந்து பாத்தீங்கன்னா விஷயமா மாறிடும் இல்லையா?
அது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த பிக்சர்ல குடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஆணுக்கும், பெண்ணுக்கும் ஈர்ப்பு இருக்கு. ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பற்றுதல் இருக்கும். காமம், எல்லாமே இருக்கும். அது என்ன ஆகும்? ஆ பிரச்சனையோட முடியும். இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து அமிர்தமா இருந்துச்சு. கடைசில வந்து பார்த்தீங்களேன், அது வந்து விஷமா போயிடுது. இப்ப நம்ம நெறைய விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா? பேப்பர் நியூஸ்ல. பிடிக்காதவங்கள வந்து கல்யாணம் பண்ணா அந்த அவங்களே அவங்க வீட்டார அவங்கள கொல்றது, அது மாரி எத்தனையோ விஷயங்கள் பார்க்குறோம். இல்லையா? இது புலனின்பத்திலிருந்து எழுவது. ஓகேவா? தமோ குணத்துல பார்த்தீங்கன்னா, அவன் வந்து மயக்கத்தால இருப்பான். உற்சாகமின்றி, உறக்கத்தோட தூங்கிட்டே இருப்பான். சோம்பேறியா இருப்பான். மாயையில இருந்து வர்றது தான் இந்த தமோ குணம். ஓகே. நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் நீடி அது நீடித்து இருப்பதா, பயனுள்ளதா, ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா என்பதை பார்க்க மறவாதிருப்போம். இப்ப நம்ம பார்த்த பாயிண்ட்ஸ்ல உங்களுக்கு எந்த கேடர்ல வரீங்கன்னு டிக் பண்ணிக்கோங்க. இப்ப 3 குணங்கள்ல பார்த்தோம். எண்ணங்கள் எப்படி, நாலேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா? எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்றத நீங்க டிக் பண்ணிக்கோங்க. மார்க்ஸ் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ சத்வகுணம் வந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு எல்லாத்துலயும் ஆத்மா இருக்குன்ற கான்செப்ட்ட தெரிஞ்சிருக்கான். ரஜோகுணத்துல வந்து ஒவ்வொரு உடம்புல வேறு வேறுமான உயிரினங்கள் இருக்குன்ற பார்க்கான். அதுக்கு ஆத்மா இல்லைன்னு நினைக்கிறான். உடலே ஆத்மா வேற அப்படி ஒரு கான்செப்ட் வச்சிருக்கான். தமோ குணத்துல இருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு உண்மையை பற்றி அறிவின்றி அற்பமானவனா இருப்பவன் தமோ குணத்துல இருக்கவன். ஓகேவா? இப்ப பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் இருக்கு. இப்ப ஞானத்தை பார்த்தோம், செயல்களை பார்க்க போறோம். பிரபு இந்த படிங்க 23வது படிக்க வேண்டுமா? இது இது படிக்கணுமா? படிச்சுட்டு அது படிக்கலாம் மாதாஜி. எங்கு ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி, விருப்பு வெறுப்பின்றி, பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது. இப்ப நீங்க 23வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. நியதம் சங்கரஹிதம் அராக தேஷத கிருதம் அபல பிரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நியத்தம். ஓகேவா? நியத்தம்னா என்ன? எது வேதங்களை ரெகுலேட்டட் சொல்லுவோம் இல்லைங்களா? ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல்கள். சங்க ராயித்தம் பற்றுதல் எதுவும் இல்லாம அரக, அதாவது எந்த ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாம ராக துவேஷ்டா கிருத்தம் அபல, எந்த பலனும் எதிர்பார்க்காம ஒரு செயலை செஞ்சு அவன் வந்து எந்த குணத்துல இருக்கான்னு அர்த்தம் பார்த்தீங்கன்னா சத்வகுணம். அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க. நம்ம இதை டைரக்டா படிச்சுட்டு அதை பண்ணா நமக்கு கொஞ்சம் புரியும் கொஞ்சம் பெட்டரா. ஓகேவா? ஸோ வேதங்கள்ல சொல்லி இருக்கக்கூடிய ஒழுங்குபடுத்த செயலை எப்படி செய்யணும்? பற்றின்றி செய்யணும். விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. பலன் நோக்கி இருக்கக்கூடாது. இப்படி செஞ்சு அவன் சத்துவ குணத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை படிங்க 24 பிரபு. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. மாதாஜி ஸ்லோகம் படிங்க. காமேப்சுனா கர்ம சாஹங்காரேன வா புனः கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசம் உதாஹிருதம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ராஜசம் உதாரித்தம் முடிக்கிறார். ஸோ ரஜோகுணத்துல இருக்க வந்து செயல்களை எப்படி செய்யறான்னு பார்த்தீங்கன்னா, காம இப்சுனுன்னா பலன் நோக்கு செயல்களோட செய்யறான். ஏன்னா இது செஞ்சா எனக்கு இது கிடைக்கும். காம காம் காமே சுன கர்ம. ஓகேவா? அப்புறம் அவனுக்கு என்ன இருக்கு? அகங்காரம் இருக்கு. நான் தான் செய்யறேன்ற அகங்காரம் இருக்கு. பகுலாயாசம். ஓகே. பகுலாயாசம்னு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறான். தன் உடலையும் ஆத்மாவையும் வருத்திட்டு ரொம்ப ரொம்ப அவனுக்கு ஆசை நிறைய இருக்கு இல்லையா? அதனால பகுலாயாசனம் பெரும் முயற்சியோட அவன் நான் தான் செய்யறேன்ற ஒரு அகங்காரத்தோட செய்யற வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவன். ஹரே கிருஷ்ணா. பிரபு. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தில் செயல்படுகிறதாக சொல்லப்படுகிறது. அனபேட்ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தாமசம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ எத் தாமச உச்சத்தை தமோ புத்தியில இருக்க எப்படி பண்றான்? மோகாதாரப்பயத்தே மோகத் மாயையில இருப்பான் இல்லையா? ஒரு செயல் வந்து நம்மளை பந்தப்படுத்தும், அனுபந்தனம், அப்புறம் வந்து அதை பந்தப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், அதெல்லாம் யோசிக்கவே மாட்டான். ஓகேவா? ஸோ அதெல்லாம் எதையும் இது துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னா சாஸ்திரத்துக்கு புறம்பானது அதெல்லாம் எதையுமே யோசிக்காம செய்யறவன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கவன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களுக்கு ஏற்ப செயல்களை பார்க்க போறோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சத்வகுணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல்களை பற்றின்றி விருப்பு வெறுப்போட பலனை, இது வந்து சம்மரி. ஓகேங்களா? பலனை எதிர்பார்க்காம செய்யறான். ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா பெரும் முயற்சிட்டு, அதாவது பகுலாசனம் சொன்ன இல்லைங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வான். ஏன்னா ஆசைகளை நிறைவேற்றுக்கோசம் போய் நான் தான் செய்யறேன்னு சொல்லி ஒரு பொய் அகங்காரத்தோட செய்வான். தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா பந்தப்படுத்தக்கூடிய அழிவை கொடுக்கக்கூடிய செயல்களை செய்வான். தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்வான். எதிர்காலத்துல விளைவுகளை வந்து நான் இது செஞ்சா இது என்ன நடக்கும் அப்படின்னா யோசிக்கவே மாட்டான். சாஸ்திரங்களை புறக்கணித்து செய்பவன் தமோ குணத்துல இருக்கவன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள் வந்து சொல்ற போறாங்க. ஓகேங்களா? மாதாஜி நீங்க 3 ஸ்லோகம் 26ல இருந்து 28 வரையும் முடிச்சிடுங்க. சங்கோனஹம்வாதி திருத்யஸ்தாகம் சமன்விதः சித்தயசித்யோர்நிர்விகாரः கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்மபல பிரேப்சுர் லப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சிः ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः அயுக்த பிராகிருத சப்தः சட்டோ நைஷ்கிருதிகோ ரசः விஷாதி தீர்க்க சூத்ரி ச கர்த்தா தாமச உச்யதே. ஹரே கிருஷ்ண. ஸோ இந்த சத்துவகுணத்துல இந்த 26வது ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்துவகுணத்துல இருக்கவங்களை பத்தி சொல்றாங்க. அவங்க எப்படி செயல்களை செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா அகங்காரம் இல்லாம உற்சாகத்துடனும் மன உறுதியையும் வெற்றி தோல்வியை வந்து கணக்கு போடாம தன்னுடைய கடமை, தனக்கு விதிக்கப்பட்ட கடமைன்னு சொல்லிட்டு செய்யறாங்க பாருங்க. அவங்க வந்து சத்துவகுணத்துல செயல்கள் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷத்துலயும் துக்கத்திலயும் வந்து சமமா இருப்பான். ஒரு வேலையில வந்து தோல்வி அடைஞ்சாலும் வந்து துவண்டு போக மாட்டான். எப்பவுமே உற்சாகத்தோடவும் வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா ராகி கர்மா பற்றுதலோட நான் இதை செஞ்சா எனக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு நினைப்பான். எதிர்பார்ப்பு இருக்கும். பலன்களை பற்றுதல் கொண்டு அதை வந்து அனுபவிக்கணுன்ற ஒரு பேராசையோட எப்போதும் பொறாமையின்றும் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களை பாதிக்கப்படுகிறவன் வந்து யாரு? ரஜோகுணத்துல இருக்கவன். ஓகேவா? இவன் நிறைய எஃபர்ட் எடுப்பான். ஆனா கஷ்டம் வந்துச்சுன்னா அவன் வந்து ரொம்ப கொலாப்ஸ் ஆயிடுவான். ஓகே? ஸோ பெரும் முயற்சி எடுத்துட்டு பண்ணுவான். மனசுல தூய்மை இருக்காது, பொறாமை இருக்கும். ஓகே? நானே எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரம் விதிகளுக்கு புறம்பான செயல்களை செஞ்சுட்டு பௌதிகவாதியாகவும் பிடிவாத காரணமாகவும் ஏமாற்றுபவனாகவும் பிறரை வந்து அவமானம் செய்யறதுல வந்து நிபுணனாகவும் சோம்பேறியாகவும் வருத்தம் தோய்ந்தனாக காலம் தாழ்ந்து செய்பவனாக இருப்பவன் யாருன்னு பாத்தீங்கன்னா தமோகுண ஒர்க்கர்ஸ். அதாவது வேலைகள் எப்படி வந்து ஒருத்தர் ஒரு குணத்துல வேலை செய்யறாங்கன்றத சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இது புரிஞ்சுச்சிங்களா? ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களில் ஏற்ப செய்பவன் கர்த்தா இல்லையா? சோ அதே என்னுடைய சம்மரி தான். ஓகேங்களா? அடுத்தது ஸ்லைடுக்கு போலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அங்க புரியலன்னா மறுபடியும் இங்க சொல்றேன். அதே விஷயங்கள் தான் இங்க இருக்கு. ஹரே கிருஷ்ணா. பதில பேசுங்கப்பா யாராவது. மாதாஜி, பிரபுஜி சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அப்ப இந்த ஸ்லைட் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போலாம். ஓகேவா? நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும் முயற்சியில் எனது அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்து கொண்டிருக்கிறேன். தற்காலிகமான சுகங்களில் திசை திரும்பி விடக்கூடாது. இதுதான் நமக்குடைய படிப்பினை இல்லையா? கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்தணும்.
பொருள் மேல பற்றுதல் வச்சுட்டு அப்படி இப்படி நகரக்கூடாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. बुद्धेर्भेदं त्रितेश्चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोच्यमानम् अशेषेण ऋतुत्वेन धनञ्जय. हरे कृष्ण. ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாரு? புத்திர் பேதம். அதாவது அர்ஜுனா, உனக்கு எதை சொல்ல போறேன்னு பாரு. ஜட இயற்கையின் 3 குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் உனக்கு கூறப்போகிறேன்னு சொல்றார். அதான் ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. புத்திர் பேதம் திருஷ்டே சைவ குணாத்தஸ். ஓகேவா? ஸோ இது உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதை கூடயே நமக்கும் சேர்ந்து கத்துக்கலாம். இயற்கையின் 3 முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் 2 விஷயத்த சொல்லி கொடுக்கிறார். புத்தி உறுதி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 30, 31, 32 மாதாஜி. Yes, Mataji. प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भये बन्धं मोक्षं च या वेति बुद्धि स पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं च कार्यम् एव च अयतावत् प्रजानाति बुद्धि स पार्थ राजसी अधर्मं धर्मम् इति य मन्यते तमसा वृता सर्वातन् विपरीतांश बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्ण. ஸோ இங்க பாத்தீங்கன்னா 30வது ஸ்லோகத்துல வந்து சத்துவகுணத்துல இருக்கவங்கள பத்தி சொல்றாரு. ஓகேவா? அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு என்ன மாதிரி புத்தி புரிதல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2 விஷயத்த சொல்லி கொடுக்குறாரு. என்னென்ன சொல்லி கொடுக்குறாரு? புத்தியையும் உறுதியையும் சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி புத்தி இருக்குன்னு, நான் இது செய்யணும், செய்யக்கூடாது. ஓகேவா? நான் இதுக்கு பயப்படணும், நான் இதுக்கு பயப்படக்கூடாது. ஓகேவா? அப்புறம் இது என்ன நான் செய்யறதுனால எனக்கு வந்து விடுதலை பண்ணும். ஓகே, இது வந்து என்னை பந்தப்படுத்தும். அந்த புத்தியும் உறுதியும் அவங்க கையில இருக்கு. யார் கையில? சத்துவ குணத்துல இருக்கவங்க கையில. ஆனா ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை வந்து அதர்மம், தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிடையே அவளுக்கு வேறுபாடு தெரியாது. ஓகேவா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன் நீங்க அப்சர்வ் பண்ணுங்களேன். 31வது ஸ்லோகத்துல தர்மம் அதர்மம், அதர்மத்தை வந்து தர்மமா நினைச்சுப்பாங்க. அவங்களுக்கு வித்தியாசம் இருக்காது. ஓகேவா? எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம இருக்கிறவங்க வந்து ரஜோகுணம். ஆனா தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரம். அதாவது அதர்மம் தர்மம், அதர்மத்தை வந்து தர்மமா நினைப்பான். ஓகேவா? இவன் வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை அதர்மமா நினைப்பான். யாரு? ரஜோகுணத்துல இருக்கவன். ஓகேவா? சோ வேற அங்க தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் தவறான விஷயத்தான் தர்மம்னு நினைப்பான். ஏன்னா அவன் இருளின் மயக்கத்தில் கீழே இருக்கிறான். ஓகேவா? சோ அதர்மத்தை தர்மமாக அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி உடையவர்கள்லாம் தமோ குணத்துல இருக்கவங்க. புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி? மாதாஜி பிரபுஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரிஞ்சு மாதாஜி. ஓகே. சோ சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதனோட சம்மரி தான் இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 3 ஸ்லோகம் பார்க்கலாம். धारयते मन प्राणेन्द्रिय क्रियाः योगेन व्यभिचारिण्य धृति सा पार्थ सात्विकी यया तु धर्मकामार्थान् धृत्या धारयते अर्जुन प्रसंगेन फलाकाङ्क्षी धृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदम् एव च न विमुच्यति दुर्मेधा धृति सा पार्थ तामसी. हरे कृष्ण. இங்க வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 3 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருத்தி, அதாவது டிட்டர்மினேஷன், ஒவ்வொரு குணங்கள்ல எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் 33வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய டிட்டர்மினேஷன், மன உறுதியை பத்தி பார்க்கலாம். பிருதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவமான மன உறுதி யார்கிட்ட இருக்கு? சத்துவ குணத்துல இருக்குது. ஓகேவா? அதாவது
உடைக்க முடியாதது, யோக பயிற்சியால் பாதுகாக்கப்படுவதும், மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி யார்கிட்ட இருக்கு? சத்துவ குணத்துல இருக்கு. நான் இதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கிளாரிட்டி அவனுக்கு இருக்கு. அதுக்கு அடுத்தது 34வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தோட மன உறுதியை பார்க்கலாம். அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளான். ஓகேவா? இங்க ஒரு சம்மர்ல பாத்தீங்கன்னா அதே தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, அறம், பொருள், இன்பம் மேல அதிக பற்றுதல் வச்சிருக்கான் இல்லையா? தர்ம, அர்த்த, காம, மோட்சம் சொல்லுவேன் இல்லையா? அதை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. எப்பவுமே அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு கனவான வாழ்க்கை, பயம் இருக்கும், ஒரு கவலை எப்பவுமே இருக்கும். அப்படியாப்பட்டவனுடைய மன உறுதி எதுன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவ்விய விசாரண்ய என்னும் சொல்லி என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபர்களை, அதாவது வேறு எந்த செயல்களாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதாகும். அவ்விய விசாரணே. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த நிலையிலும் வந்து தவற மாட்டார்கள். ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா 3 வகையான மகிழ்ச்சியை பத்தி சொல்றாங்க. மத்தது ஒரு நிமிஷம். சத்வ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மகிழ்ச்சி பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணருக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். ஓகே, மறுபடியும் இதுக்கு உதாரணம் அதேதான். நம்மளுடைய மங்களாரத்தி மார்னிங்ல அட்டன் பண்ணோம், அது கஷ்டம்தான், பட் சுகம் இருக்கு இல்லையா? என்ன சுகம்? தன்னை உணர்வு பாதை ஆன்மீகத்துல வந்து நம்ம முன்னேறோம். அதுக்கு அடுத்தது பக்தர்களோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? நாம ஜபம் பண்ணணும், பாகவதம் பகவத்கீதை படிக்கணும் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா சுகம். ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். யாருடா இதை பண்ணிட்டு இருக்குது, நமக்கு வேலை இல்லையா, அப்புறம் பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது வந்து சொகத்தை கொடுக்குது. கஷ்டப்பட்டாலும் எப்படி பாவற்காய் வந்து கசப்பா தான் இருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரிதான் இதுவும். ஆனா ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் இருக்கும்போது புலன்களுக்கும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்துல வந்து அமிர்தம் போல இருக்கு. அதாவது ஒரு சிகரெட் பிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து குடிக்க ஆரம்பிப்பான். ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். அது பண்ண பண்ண அவனுக்கு என்ன ஆகுது? நாள்பட என்ன ஆகுது சொல்லுங்க? அவனுக்கு அதனால வந்து கேன்சர் வரும். அதாவது சில பேர்ல நல்லா படிப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது நீங்க அப்சர்வ் பண்ணிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. தேவையில்லாத பழக்கத்தினால அவங்களுடைய உடல் என்ன ஆகுது? சீர்கேடு ஆகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிகரெட் பிடிச்சா திங்கிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிகரெட் 2 அப்படி ஒண்ணு நிறைய ஆயிடும் இல்லையா? அதனால அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போயிட்டு டாப் பேயிங் ஸ்கேல்ல இருப்பாங்க. பட் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த நிலைமையில கேன்சர் வந்திருக்கும், அற்ப ஆயுசோட போயிடுவாங்க. இது மாதிரி எல்லாம் நடக்குது. அதனால இந்த விஷயங்கள் ஆரம்பத்துல வந்து சுகமா இருக்கு, பட் போக போக என்ன ஆச்சு? அவருக்கு உயிருக்கே கேடா போயிடுச்சு இல்லையா? அவ்வளவு படிச்சு பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. எல்லாம் தூங்குறீங்களா? பதில் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இல்ல யாரும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா இல்லையா? மாதாஜி நீங்க அந்த ஸ்லோகம் 3 ஸ்லோகம் முடிச்சிருங்க மாதாஜி. 36 படிக்கலையே மாதாஜி, 36 படிக்கல நம்ம. அதே 37, 38, 39, 40 அது 4 படிங்க. இல்ல நம்ம 36 படிக்கலன்னு சொல்றேன். அதுவும் படிக்கல. சுத்தம் வித்வானி இல்ல 37 இது படிங்க மாதாஜி. அது 37. ஓகே, 36 வரல போகுது. ஓகே. அக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தச்சுகம் சாத்திகம் புரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதசம் விஷயேந்திரிய சம்யோகம் யத்தத் அக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷம் இவ தச்சுகம் ராஜசம் ஸ்மிருதம் யதக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனம் ஆத்மனக நித்ராலஸ்ய பிரமாதோத்தம் தத்தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு சோ சத்துவகுணத்துல என்ன சொல்றாங்க?
பயிற்சியின் மூலம் சுகத்தை அளித்து சோகத்தை நீக்கக்கூடியது. ஆரம்பத்தில் விஷம் போலவும் இறுதியில் அமிர்தத்தை போலவும் உள்ளது. புத்தியின் தூய்மையில் இருந்து எழுகிறது. தன்னுணருக்கு ஒருவனை எழுப்புகிறது. ஓகே, இதெல்லாம் எதனோட தன்மைகள் பார்த்தீங்கன்னா சத்துவகுணம். ரஜகுணத்துல வந்து பார்த்தீங்கன்னா புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையும் சுகம் ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோண்டி இறுதியில் விஷமாக மாறிவிடுகிறது இல்லையா. இது வந்து ஒரு தேவையில்லாத உறவுல கூட இப்படிதான் இருக்கும் இல்லையா. ஆண் பெண்ணுடைய தேவையில்லாத உறவுல இப்படி நடக்குது இல்லையா. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா இருக்கும், கடைசியில வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை போய் முடியும். தமோ குணத்துல இருக்கக்கூடிய சுகம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுணர்வு பாதையில் குருட்டுத்தனம், ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கம், உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையில் வருகின்ற சுகம் இல்லையா. இன்னைக்கோட கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. Yes. மாதாஜி. What here? न तत् अस्ति प्रतिभ्यां वा दिवि देवेषु वा पुनः सत्यं प्रकृति जैर्मुक्तं यदेपि स्यात्रिभिः गुणैः. हरे कृष्ण. சோ இங்க இருக்கு பாருங்க, இவ்வுலகிலோ உயர் உலகத்திலோ, லாஸ்ட் லைன் அப்சர்வ் பண்ணுங்க, திரிபீர் குணகி. ஓகேவா. அதாவது இந்த உலகத்திலோ தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையில் இருந்து பிறந்த இந்த 3 குணத்தில் இருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. ஓகேங்களா. நதத் அஸ்தி பிரீத்திவம். பிரீத்திவம்னு இந்த உலக அண்டத்துல. ஓகே. பிரீத்திவம் வா திவி தேவேஷு. திவி தேவேஷ்னா என்ன, தேவதேவர்கள். புனக சத்வம் பிரகிருதி ஜெயர் முக்தம். ஓகே. இந்த 3 குணங்களால தாக்கப்படாதவங்க யாரும் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம மாத்திரம் இல்ல, தேவதேவர்கள் இருக்கக்கூடிய எல்லா உலகத்திலும் இருக்கக்கூடியவங்களால என்ன எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த 3 குணங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா. சோ இதுல இருந்து வெளியே வர்றது வந்து கஷ்டம். பட் யார் கையில தஞ்சம் எடுத்தா முடியும்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ண கிட்ட நம்ம தஞ்சம் எடுத்துக்கிட்டா இது முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. ஓகே. எந்த ஜீவராசிகளும் இல்லை இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவங்க. ஓகேவா. எவரும் இல்லைன்னு சொல்லிட்டார். ஓகே. நம்ம இந்த பாகவதத்துல கொஸ்டின் கேட்டார் இல்லைங்களா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம். பட் பக்தி பண்ண பண்ண என்ன ஆகும், நம்மளால முடியும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி 41ல இருந்து. மாதாஜி பிரபுஜி. ஹரே ஓகே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय और श्रीमद् भगवत गीता की जय हरे कृष्णा महामंत्र की जय all glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா. हरे हरे हरि बोल all glories to Guru and Gauranga. हरि So बोल இன்னும் 2 நாள் நம்ம தேங்க்யூ மாதாஜி பிரபுஜி. இன்னும் 2 நாள் நம்ம இதை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ அப்போ ஓகே வந்து நம்ம மாதாஜி. லெவல் 2 சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவோம் இல்லைங்களா. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. மாதாஜி கமலா மாதாஜி Yeah. சொல்லுங்க அந்த மாதாஜி. L3 பத்தி கேட்டு வச்சுக்கோங்க மாதாஜி. எது பத்தி L3. L3-யா? ஓகே ஓகே கேக்குறேன். ஓகே கேட்டு வச்சுக்கிறேன். ஓகே மாதாஜி. ஓகே தேங்க்யூ. ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரபு அந்த மெசேஜ் போடுறேன்னு சொன்னீங்க, நீங்க போடவே இல்ல. இது சாட் எப்ப பாக்ஸ்ல போட்டிருந்தேன் மாதாஜி. நான் நீங்க உங்களுக்கு பர்சனல் அனுப்பிடுறேன் மாதாஜி. சாட் பாக்ஸ்ல போட்டிருந்தேன் மாதாஜி நேத்து. அப்படியா. ஆமா இல்ல ஆமா. சரி குரூப்ல அனுப்பிச்சு ஷேர் பண்றேன். அது நான் பார்க்கல பிரபு. சரி மாதாஜி அனுப்பிச்சு. ஓகே. செல்வி மாதாஜி கன்ஃபார்ம் மாதாஜி. ராஜிஜி செல்வி மாதாஜி வந்துருவாங்கல்ல. அவர் இல்ல. கார்த்திகேயன் பிரபு இருக்காரா? கார்த்திகேயன் பிரபுஜி இருக்காரு. யாருங்க? இருக்காரு. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அதான் செல்வி மாதாஜி மாதாஜி நாளைக்கு பேர் போட்டுங்களா? மாதாஜி அவங்க ரொம்ப சை பண்றாங்க மாதாஜி. அவங்க ரொம்ப கூச்சப்படுறாங்க. சரி. அது என்ன பிரபு இருக்கு, நம்ம என்ன வீடியோ ஆன் பண்ணியா படிக்கிறோம். ஒரு மைக் மட்டும். இதெல்லாம் ஒரு பெரிய சரி. வேற யாராவது வில்லிங்கா இருக்கு? தாரணி மாதாஜி நீங்க பண்றீங்களா? என்கரேஜ் பண்ணுங்க பிரபு. என்ன இருக்குது, படிக்க போறோம். தாரணி தேவி மாதாஜி தேவி மாதாஜி படிக்கிறீங்களா? ராஜேஸ்வரி
அதான் நான் சிக்ஸ்த் படிச்சேன்னா 8, 9, 10 நான் படிச்சிடறேன் மாதாஜி. சரிங்க இல்ல பிரபு. அப்ப உங்க இல்ல பேர் 5 போடுங்க. படிச்சலாம் மாதாஜி. 5 அஞ்சு படிக்கலாம். எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. இல்ல 5 படிக்கலாம். நோ இல்ல ப்ராப்ளம். வேற யாராவது இருந்தா எல்லாரையும் சேர்த்துக்கலாம் பிரபு. ரைட் எல்லாருக்கும் வரமாட்டேங்கிற சேர்த்து பாருங்க. நீங்க வைக்கலாம். எவ்வளவு கூப்பிடுறீங்க வரணும் இல்லையா? எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இருங்க, பா, ஏன் எவ்வளவு நீங்க அதுக்குள்ள ஏன் சோர்வாகணும்? விடுங்க, நம்ம கூட நீங்க ட்ரபிள் பண்றீங்க கிருஷ்ணர் பாவம். எவ்வளவு கஷ்டப்படுறாரு. இருங்க, நிச்சயமா பொறுமையா நிச்சயமா. இருங்க. தாரணி தேவி மாதாஜி. மாதாஜி, தரணிதேவி மாதாஜி. ஆ நீங்க படிக்கிறீடா? லாஸ்ட் 3 படிக்கிறீடா? 7, 8, 9, 10. 8, 9, 10 படிக்கிறீடா? மாதாஜி அஃபென்சஸ்ன்னு ஒன்று இருக்கு மாதாஜி. 10 அஃபென்சஸ் தாரணி மாதாஜி அதை கொடுத்துருவாங்க. நான் 8, 9, 10 மட்டும் குரூப்ல படிக்கிறீங்களான்னு போட்டுக்கேன் கேட்கறேன். பிரபு. மாதாஜி போட்டுடுறேன் யாரும் இருங்க. இல்லைங்க இல்லைன்னா கமலா இன்னைக்கு மாதாஜி. போட்டுடுறேன், திருப்பி போட்டுடுறேன். கமலா மாதாஜி நான் நீங்க இன்னைக்கு படிங்க போடுறேன். மாதாஜி. புறம் நீங்க இன்னைக்கு படிங்க போட்டுடுறேன். மாதாஜி. மாதாஜி கமலா மாதாஜி நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குறது மாதாஜி, கேக்குறது. நீங்க படிங்க மாதாஜி. நானா? ஒரு 3 நீங்க படிங்க. ஏன் படிக்க கூடாது? நம்ம டெம்பிள் முன்னாடி நம்ம ராதா ஓகே, கோவிந்த லாஸ்ட் முன்னாடி 3 படிக்கிறோம். படிக்கட்டுமா? லாஸ்ட் 3 படிக்கிறேன். முதல்ல எது கிருஷ்ணமூர்த்தி வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. எது வேணும்னாலும் நான் லாஸ்ட் 3 படிக்கிறேன். லாஸ்ட் 3 படிக்கிறேன். சரி ஓகேவா? பிரபு, நீங்க மாதாஜி பேர் போடுங்க. ஏன்னா ஓகே கடவுள் மாதாஜி. முன்னாடி பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா லாஸ்ட் மாதாஜி. 3 படிக்கிறேன். ஆ, ஓகே ஓகே ஓகே. ஓகே 1 to ஓகே. 4 கிருஷ்ணமூர்த்தி. 10 இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் 1 பண்ணலாம். ஃபர்ஸ்ட் 4 வந்து கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, அப்புறம் இல்ல 5, 3 6, 3 7 கார்த்திகேயன். ஓகேவா? 8, 9, 10 நான் படிக்கிறேன். ஓகே. 3 ஃபர்ஸ்ட் 3 கிருஷ்ணமூர்த்தி பிரபு மாதாஜி. நேத்து அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஆமா, அதுக்கு அடுத்தது 4 படிக்கிறது வந்து கார்த்திகேய இது பிரபுஜி. கார்த்திகேயன். அதுக்கு அடுத்து லாஸ்ட் 3 நீங்க படிங்க. நான் படிக்கிறேன். நான் இன்னைக்கு ஓகேங்களா? போட்டுடுறேன். இதுல போட்டுடுறேன். குரூப்ல போட்டுடுறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. மாதாஜி. ஹரே ஓகே. கிருஷ்ணா. ஹரே என் கிருஷ்ணா. ஹரே பண்ணிக்கிறேன் மாதாஜி பிரபுஜி. Yes. ஓகே மாதாஜி. ஓகே.